அடுத்து சிறந்த வாட்டர் ஹீட்டர் பஜாஜ் நியூ சக்தி GL 15 லிட்டர் வெர்டிக்கல் ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர் ஒயிட் கலர். தினசரி பயன்பாட்டிற்காக அதிக அளவு சூடான நீரை சேமிக்கக்கூடிய வாட்டர் ஹீட்டரை நீங்கள் தேடுகிறீர்கள் என்றால் தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வழிகாட்டும். பொருளாதாரம் சரிவடைந்து வரும் இதுபோன்ற சூழ்நிலைகளில் சம்பளம் வாங்கும் நபருக்கு அனைத்து செலவுகளையும் மாதாந்திர அடிப்படையில் வாங்குவது கடினமாகிவிட்டது. இந்த சூழ்நிலையில் பஜாஜ் நியூ சக்தி வாட்டர் ஹீட்டரை வாங்க பரிந்துரைக்கிறோம். பஜாஜ் மிகவும் நல்ல தரமான தயாரிப்புகளை தயாரிப்பதில் பெயர் பெற்றது. இந்த வாட்டர் ஹீட்டர் தரம் மற்றும் மேம்பட்ட தொழில்நுட்பத்தின் கலவையாகும். இந்த ப்ராடக்ட் தண்ணீரை சேமித்து வைப்பதற்கும் சூடாக்குவதற்கும் ஒரு நல்ல வழிமுறையை கொண்டுள்ளது. உடனடியாக சூடான நீரை பெற முடியும் என்று கற்பனை செய்து பாருங்கள். நிச்சயமாக பஜாஜ் ஒரு பிரமிக்க வைக்கும் வாட்டர் ஹீட்டரை வடிவமைத்துள்ளது. இது கடுமையான குளிர்ந்த நிலையிலும் சூடான நீரை பெற உதவுகிறது. இந்த வாட்டர் ஹீட்டரை இன்ஸ்டால் செய்வது எளிது. ஏனெனில் டெக்னிக்கல் பற்றிய அடிப்படை அறிவுள்ளவர்களுக்கு கம்பெனி மேனுவல் புக்கை வழங்குகிறது. இதை பயன்படுத்தி இன்ஸ்டால் செய்யலாம். இந்த ப்ராடக்டின் விலை மற்றும் வாரண்டியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள அமேசான் லிங்கை பயன்படுத்தி சரிபார்த்து கொள்ளலாம். வடிவமைப்பு மற்றும் வழிமுறை. மற்ற வாட்டர் ஹீட்டரை போலவே இந்த வாட்டர் ஹீட்டரும் சிறப்பாக செயல்பட செங்குத்தாக பொருத்தப்பட வேண்டும். இதன் டைமென்ஷன்ஸ் 360 x 362 x 550 mm. மேலும் இது வழக்கமான பயன்பாட்டிற்கு 15 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டுள்ளது. அட்வான்ஸ்டு டெக்னாலஜி காரணமாக இதன் ஒர்க்கிங் ப்ரெஷர் 0.7 MPa. இந்த டிவைஸ் உயரமான கட்டிடங்கள் மற்றும் உயரமான கூரைகளில் பயன்படுத்த பரிந்துரைக்கப்படுகிறது. இதன் அவுட்டர் பாடி கேசிங் என்று அழைக்கப்படுகிறது. உட்புறத்தை மறைக்க பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் திறமையானது மற்றும் தொடர்ச்சியான சூரிய ஒளி மற்றும் மழையை தாங்கக்கூடியது. எனவே இதன் குவாலிட்டி குறித்து கவலைப்பட வேண்டாம். ஏனெனில் மேம்பட்ட தர உத்தரவாத அம்சங்களை கொண்டுள்ளது. தீவிரமான வானிலை அல்லது இயற்கையில் உள்ள திடமான பொருட்களின் நேரடி தாக்கத்தையும் தாங்கும் திறனை கொண்டுள்ளது. மேலும் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட நியான் ஃபீச்சர் பாய்லிங் பாயிண்டை அப்டேட் செய்கிறது. எனவே இந்த ப்ராடக்ட் ஆல் இன் ஒன் ப்ராடக்டாக இருக்கும். இது குறைந்த ஆற்றல் குறைந்த இடத்தை பயன்படுத்தி திறனை கொண்டது. இதன் காரணமாக பிளாஸ்டிக் வெப்பம் மற்றும் மழையை தாங்கும். சூடாக்கும் தொழில்நுட்பம் மற்றும் செயல்பாடு. டிசைன், குவாலிட்டி மற்றும் இந்த வாட்டர் ஹீட்டர் வடிவமைக்கப்பட்ட விதம் ஆகியவற்றில் ஆச்சரியமில்லை. இந்தியாவில் உள்ள பெரும்பாலான மக்கள் இந்த தயாரிப்பை வாங்க விரும்புகின்றனர். இது குறைந்த ஆற்றலை பயன்படுத்துகிறது மற்றும் 15 லிட்டர் வரை சூடான நீரை உற்பத்தி செய்கிறது. மல்டிபிள் சேஃப்டி சிஸ்டம்ஸ் மற்றும் ரூல்ஸ் பயன்படுத்தப்பட்டுள்ளன. ஏனெனில் பெரிய குடும்பங்களில் இதன் இடைவிடாத பயன்பாட்டிற்காக பயனாளர்களால் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு குறிப்பிட்ட பாய்லிங் பாயிண்டை இது மீறாது. மேலும் நீங்கள் தண்ணீரை சூடாக்கிய பின் சேமித்து வைப்பது தண்ணீரின் தரத்தை வீணாக்காது. முன்பே கூறியபடி இந்த உட்புறம் தரமான பிளாஸ்டிக்கால் தயாரிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த பஜாஜ் நியூ சக்தி வாட்டர் ஹீட்டரை இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை பயன்படுத்தி வாங்கலாம். பஜாஜ் நியூ சக்தி வாட்டர் ஹீட்டரின் முக்கிய அம்சங்கள். பிளாஸ்டிக் பாடி அதிக தாக்கம் மற்றும் எக்ஸ்ட்ரீம் வானிலை நிலைகளையும் தாங்கும் திறனை கொண்டது. ஹீட்டர் டைப் எலக்ட்ரிக். இண்டிகேட்டர்ஸ் நான் டிஜிட்டல். ஸ்டோரேஜ் ஆஃப் வாட்டர் 15 லிட்டர் முதல் 25 லிட்டர் வரை. BEE ரேட்டிங் 5 ஸ்டார் ரேங்கிங். கலர் ஒயிட் அண்ட் ப்ளூ. விலை மற்றும் வாரண்டி இது மாறுபடும். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள அமேசான் லிங்கை பயன்படுத்தி அறிந்து கொள்ளலாம். சேஃப்டி சிஸ்டம்ஸ். எந்தவித விபத்தையும் தடுக்க பல சேஃப்டி சிஸ்டம் உள்ளது. இன்டீரியர் டெக்னாலஜி. அரிப்பு மற்றும் துருப்பிடிப்பதை தடுக்க கிளாஸ் லைன்ட் கோட்டர் இன்டீரியர். இந்த பஜாஜ் நியூ சக்தி வாட்டர் ஹீட்டர் 15 முதல் 25 லிட்டராக இருந்தாலும் இதில் பயன்படுத்தப்படும் தொழில்நுட்பம் மற்றும் பொறியியல் காரணமாக இதன் பர்ஃபார்மன்ஸ் இண்டிகேட்டர்ஸ் அப்படியே இருக்கின்றன. அவற்றின் விலை மாறுபடலாம், ஆனால் பஜாஜில் இருந்து வந்தால் குறைவாக இருக்கும். மேலும் உங்கள் மந்த்லி பட்ஜெட்டில் எந்தவித சலனத்தையும் ஏற்படுத்தாது. நீங்கள் ஒன்றை வாங்க விரும்பினால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள அமேசான் லிங்கை பார்க்கவும். உங்கள் ஆர்டரை மலிவு விலையில் எளிதாக பெறலாம். இப்போ இந்த வாட்டர் ஹீட்டரின் நன்மை பற்றி பார்க்கலாம். நம்பகமான எனர்ஜி சேவர், கிளாஸ் லைன் கோட்டிங், மலிவான விலை, தீவிர வானிலை நிலையையும் தாங்கக்கூடியது.